Hi guys, welcome back to our channel. நாம் இன்னைக்கு soldering stand எப்படி செய்யணும்னு பார்க்க போறோம். நம்ம soldering stand எதுக்கு யூஸ் பண்றோம்னா நம்ம soldering பண்ணக்கூடிய அந்த காம்போனன்ட் வந்து ஸ்டேபிளா இருக்கிறதுக்காக அதை யூஸ் பண்றோம். அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா வந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ soldering stand எப்படி செய்யலாம்னு பாப்போம். ஃபர்ஸ்ட் ஒரு wood piece எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் அதை பேப்பர் வச்சு கவர் பண்ணி மேலே சால்ட் டேப் போட்டு ஒட்டிக்கணும். நெக்ஸ்ட் அதோட ரெண்டு கார்னர்லையும் ஆணி அடிச்சுக்கணும். டை வயரை இப்போ நான் காமிக்கிற மாதிரி செஞ்சு எடுத்து வச்சுக்கணும். அப்புறம் நம்ம அடித்து வச்ச ஆணியில் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். ரெண்டு ஆணிலையும் ரெண்டு டயர் வயர் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் ஃபிக்ஸ் பண்ணதுக்கு மேலே இந்த மாதிரி இன்சுலேஷன் டேப் போட்டு சீல் பண்ணிக்கணும் டைட்டாக. அதுக்கு மேலே க்ளூ கன் போட்டு டைட்டாக சீல் பண்ணிக்கணும். க்ளூக்கு மேலே இன்சுலேஷன் டேப் போட்டு ஒட்டிக்கணும். மறுபடியும் இந்த மாதிரி ஒட்டுறதுனால சால்டரிங் பண்ணக்கூடிய காம்போனன்ட் வந்து டைட்டாக இருக்கும். நெக்ஸ்ட் துணிக்காயை போட்ட கிளிப் எடுத்துக்கிட்டு அதில் க்ளூ கன் விட்டு டை வயர் மேலே டைட்டாக ஒட்டிக்கணும். இன்சுலேஷன் டேப்புக்கு மேலே க்ளூ கன் போட்டு ஒட்டிக்கணும். இப்போ சால்டரிங் பண்ணக்கூடிய காம்போனன்ட் எடுத்து கிளிப்பில் ஃபிக்ஸ் பண்ணி சால்டரிங் பண்ணால் பெட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இந்த மாதிரி வீடியோ பார்க்கணும் RK2K Tech சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.